வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அறிவோம் விஜிங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா என்னமோ செஞ்சிட்ருக்கான்னு பார்க்குறீங்களா? வெண்டைக்காய் பொரியல் தான் பண்ணிகிட்ருக்குறேங்க. ஒரு வானொலி வச்சு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் வகையெல்லாம் போட்டு 3 தக்காளி போட்டு வணக்கிட்டுருக்குறேங்க. ரொம்ப வித்தியாசமாக டேஸ்டியாக சூப்பராக வெண்டைக்காய் பொரியல் இது பண்ணலான்னு பண்ணியிருக்கேங்க. எப்படி நீங்களும் பாருங்கள். எந்த அளவுக்கு வெண்டைக்காய்க்கு நம்ம தக்காளி போடுறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 3 தக்காளி போட்டு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் தக்காளி வெந்து வருங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், போட்டு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. நல்லா வணங்கட்டுங்க. இதிலே கொஞ்சம் கறி மசாலா தூளும் போட்டுக்கலாங்க. பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. 1 ஸ்பூன் கறி மசாலாவும் ஆட் பண்ணிவிட்டேன். நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ இதில் வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. வெண்டைக்காய் எப்போவுமே கழுவிட்டு அரிங்க ஃப்ரெண்ட்ஸ். அரிஞ்சிட்டு கழுவுனிங்கன்னா ரொம்ப வலுவலுன்னு இருக்கும். பாருங்கள், அந்த மாதிரி உதிரியாக இருக்காது, வலுவலுன்னு இருக்குது தண்ணிக்குள்ளே போட்டால். அதனால் சுத்தமாக கழுவிட்டு அப்புறம் அரியும். நல்லா வணக்கி விட்டுக்குங்க. இதே நல்லா வணங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி நல்ல ஒரு கொதி விட்டு தேங்காய் போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை இது இப்படியே வணக்கி விட்டு கொஞ்சம் தேங்காய் சிதறி போட்டிங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறி மசாலா தூள் வந்து நீங்கள் வீட்லேயே ப்ரிப்ரேஷன் பண்ணுறதா இருந்தால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கடையில் வாங்குறத விட. நல்லா வணங்கட்டுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுக்குவோம். நல்லா வணங்கி வரட்டும். தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வணங்கிட்டுருக்குது. இப்போவே அந்த கரம் மசாலா தூளோட வாசனை, வெண்டைக்காய், தக்காளி எல்லாம் சேர்ந்து மணமாக இருக்குங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் தண்ணி ஃபுல்லாக சுண்ணதுக்கப்புறம் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வணங்கி வந்துடுச்சு. கொஞ்சம் தேங்காய் சிதறி உள்ளே போட்டிருக்கிறேன். தேங்காய் ரொம்ப போட்டிங்க அப்படின்னா இனிப்பு சுவை இருக்கிற மாதிரி வந்துடும். அதனால் தக்காளி 3 ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வணக்கி விட்டு கடைசியில் கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கணும். ரொம்ப சுவையான டேஸ்டான வெண்டைக்காய் பொரியல் நீங்களும் கட்டாயம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி அதிகமாக நீங்கள் போட வரைக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய்க்கு மட்டும். வெண்டைக்காய்க்கு எப்போவுமே தக்காளி அதிகமாக போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சுட்டு பாருங்கள். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சூப்பராக சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.